ஹலோ, ஹாய், வெல்கம் டு அவர் சேனல். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா கஷாயம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எல்லாரும் வீட்டில் கஷாயம் பண்ணுவோம். ஆனால் நான் எங்கள் வீட்டில் எப்படி பண்ணுறது நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு வந்து கற்பூரவள்ளி தலை இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் துளசி. இது நான் 6 பேர்த்துக்கு நான் இன்னைக்கு கஷாயம் பண்ணலான்ட்டு, அதனால நான் எடுக்கிற அளவுக்கு குவான்டிட்டி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெற்றிலை ஒரு 3 லீவ்ஸ் அந்த அளவுக்கு போட்டால் போதும். இது கூட கல்லுப்பு, மிளகுத்தூள், சீரகம், மஞ்சத்தூள், அப்புறம் இஞ்சி, இது எல்லாம் நம்ம தேவையான பொருள் கஷாயம் செய்யறதுக்கு. ஃபர்ஸ்ட் இந்த லீவ்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி நம்ம இங்கே வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ 6 பேர்த்துக்கு நம்ம கஷாயம் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் 6 டம்ளர், ஒரு 7-8 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணாதான் அது கொதிச்சு வரும்போது 6 டம்ளர் ஆகும். இப்போ நம்ம எடுத்திருக்கிற பொருள் எல்லாம் போட்டு ஒரு 8 டம்ளர் தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 20 மினிட்ஸ் கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் 1/2 அன் ஹவர் விட்டுறணும் செட்டில் ஆகட்டும்னு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து குடிச்சுக்கலாம். இது ரொம்ப நல்லது. நெஞ்சு சளி இருக்கிறவங்க, இந்த கொரோனா டைமில் இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது எல்லாமே நல்லா ஹெல்ப் பண்ணும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதெல்லாமே நம்மளுக்கு இந்த பொருளெல்லாம் நம்மளுக்கு ஈஸியாக நம்ம வீட்டிலையே கிடைக்கக்கூடிய பொருள் தான். அதனால் பண்ணுறது ஒரு கஷ்டம் இல்லை. குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு ஒரு 1/4 டம்ளர் அந்த மாதிரி கொடுங்க. பெரியவங்க சின்ன டம்ளரில் 1 டம்ளர் குடிக்கலாம். அந்த மாதிரி நியர்லி 20 மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி இந்த கலரில் இருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்கும். சளி எல்லாமே கேட்கும். தேங்க்யூ.